Hi, so back to giving you some details about activities that I did on my Bali holiday. So இந்த ஆக்டிவிட்டியோட பேர் பார்த்தீங்கன்னா ரிவர் ராஃப்டிங். நான் ரீசெண்டாக தான் அங்கே ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன். ஸோ லைஃப் ஃபுல்லாக எனக்கு வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்னு சொன்னாலே ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும். பட் ஐம் ஸோ ஹாப்பி டு பி டூயிங் ஆல் ஆஃப் திஸ் வித் ராகவ் பிகாஸ் ஹீ ஸோ பர்ஃபெக்ட் என்கரேஜ் பண்ணுறதுலாம். ஸோ எங்களுக்கு தேவையான லைஃப் ஜாக்கெட் ஹெல்மெட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தே brought us down on a really long hike. எங்கள் கூட இன்னும் 2 பேர் வந்திருந்தாங்க. எங்கள் இன்ஸ்ட்ரக்டர் இருந்தாங்க. மிட் வேல எங்களை இறங்க சொல்லி ஆக்சுவலி இட் வாசன்ட் தட் டீப் அட் ஆல். ஒரு பியூட்டிஃபுல் வாட்டர் ஃபால்குள்ளே தே கிரியேட்டட் அ மெமரி தட் வில் பி அ கோர் memory for me. கிட்டத்தட்ட இந்த ஜர்னி ஒரு 1.5 hours லாங்காக இருந்ததுங்க. The views and the landscape was so beautiful and நடுவில் they gave us like a குட்டி refreshment break as well. அங்கேயே chips, cold drinks அதெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. Obviously கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கரண்ட்ஸ் இருக்கும்போது we couldn't use our phone, but கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும்போது எங்கள் இன்ஸ்ட்ரக்டர் எங்கள் ஃபோனை கொடுத்து அவர் எங்களை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து எங்களையும் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாரு. அண்ட் ஐ அப்சல்யூட்லி லவ்ட் இட். இனிமேல் ரிவர் ராஃப்டிங்னு சொன்னால் பயம் வராது, ஃபர்ஸ்ட் எக்ஸைட்மெண்ட் தான் வரும். Thank you so much for watching. Love you.